ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மெயின் செட்டு பேடு போட்டுட்ருந்தோம். இது 3வது மெயின் செட்டு பேடு. நம்ம 5 பேட் செட் பண்ணியிருந்தோம். நம்ம சும்மா சரி போடலான்னு சொல்லிட்டு இதோட குவாலிட்டி எப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கோம். இது ரெண்டும் நம்ம இதுவும் கேரளாவில் எடுத்த பேடு தான். இதோட குவாலிட்டியை பார்த்தாலும் தெரியும். இதுலேருந்து வர பட்டாக்கள் ஜாக்ஜினி செட்டில் வருது ஃபுல்லாக. நம்ம இதில் பறத்து பார்க்கல, டைம் இல்லாதனால இதோட பட்டாக்கள் பறத்தலை. இன்னும் ஒரு செட்டு இருக்குது பறத்து, சின்ன குஞ்சாடு தான். இன்னும் இது வெளியே வந்ததும் பறத்துற மாதிரி இருக்கும். இதோட ஐஷைனு இதோட குவாலிட்டியை அவங்க பார்க்கலாம். இதுதான் அதோட ஐஷைனு பாருங்கள். இது மேல் பேடு. இதோட குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ஃபீமேல் பேடை காட்டி தரேன் பாருங்கள். இது அதோட ஃபீமேல் பேடு. இதோட ஐஷனையும் பாருங்கள் எப்படி இருந்துட்டு. இதில் இந்த வர பட்டாக்கள் பறக்குமா பறக்காதான்னு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பறக்கிறதா இருந்தால் இதோட பட்டாக்கள் பறக்குமான்னு சொல்லுங்கள். ஆனால் இது ஜாக்ஜினில் தான் விழுந்துட்டுருக்கு. இதோட பட்டாக்கள் நல்ல குவாலிட்டியான பேட்டு ரெண்டுமே. இதோட இதுலேருந்து வர பட்டாக்கள் பறக்குமா பறக்காதான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம அது தெரிஞ்சால் நம்ம மேக்ஸிமம் இந்த பட்டாக்கள் எடுப்போம். இல்லைனா பேடை மாற்றி தான் போடணும். இது 2 ஸ்டெப்பு பட்டா எடுத்தாச்சு. இன்னும் இதுலேருந்து ரெண்டு பேடை பிரித்து தான் போடணும். பேடு பட்டாக்கள் வெளியே இறங்கினது நம்ம கண்டிப்பாக போடுற மாதிரி இருக்கும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருக்க நிறைய பேர் ஷேர் பண்ணி கொடுங்க. ஓகே பாய் காய்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.